வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா தலையாகிய அறமே புரி சரி நீதி உதவுமா சமமே பொருள் சனநாயகம் எனவே முரசறைவாய் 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 முரசறைவாய்